ஒரு வாலிப சகோதரன் ஒருவன் இருந்தான். அவன் ரொம்ப கோபப்படுவான். அப்ப அவங்க அப்பா இவனை நல்ல ஒரு தலை சிறந்த ஒரு மனுஷனா உருவாக்கணும்னு நினைச்சு அவங்கிட்ட கொஞ்சம் ஆணியும் ஒரு சுத்தியும் கொடுத்து, தம்பி உனக்கு எப்பெல்லாம் கோபம் வருதோ அப்பெல்லாம் அந்த சவுத்துல ஆணி அடின்னு சொல்லிட்டு போயிட்டார். அவனும் கோபம் வரும்பொழுது ஆணி அடிக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் 10 ஆணி அடிச்சான். அதன் பிறகு அப்படியே கோபம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. 7, 5, 4 அப்படியே குறைய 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 ஒரு மாசத்துல 45 ஆணி தான் அடிச்சிருந்தான். உடனே அவங்க அப்பா கிட்ட சொன்னான், அப்பா இப்ப நான் கோபப்படுறது இல்லை, இங்க சுவத்தை வந்து பாருங்க, ஒரு மாசத்துல 45 ஆணி தான் அடிச்சிருக்கிறேன்னு சொன்னான். உடனே அவங்க அப்பா சொன்னார், சரிப்பா நாளையில இருந்து எப்பெல்லாம் உனக்கு கோபம் வரலையோ அப்பெல்லாம் ஒவ்வொரு ஆணியா எடுத்துருன்னு சொன்னார். அதே போல 45 நாளுல எல்லா ஆணியும் எடுத்துட்டான். அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்து காட்டுறான், நான் முன்ன மாதிரி இல்லை, இப்ப நான் கோபப்படுறது இல்லைன்னு. அப்ப அவங்க அப்பா சொன்னார், ரொம்ப சந்தோஷம்ப்பா, நீ ஆணி அடிச்ச, கோபம் வந்ததுனால ஆணி அடிச்ச, கோபம் குறைஞ்சதுனால ஆணி எடுத்துட்ட, ஆனா இப்போ இந்த ஓட்டையை என்ன பண்றது அப்படின்னு சொன்னார். நாம கூடங்க நிறைய நேரத்தில் நாம கோபப்படுறோம் பாருங்க, ஈஸியா ஒரு சிலரை மன்னிப்போம். ஆனா கோபத்தினால நாம பேசுற வார்த்தையினால் ஏற்படுற காயங்கள் ஆறாது. அதனாலதான் மத்தேயு புஸ்தகம் 19வது அதிகாரம் 19வது வசனத்துல ஆண்டவர் சொல்றார், உன் தாய் தகப்பனை கனம் பண்ணு, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக அப்படி சொல்றார். அதே போல 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 13வது அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை நீங்க போய் படிச்சீங்கன்னு சொன்னா, எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை அப்படிங்கிறார். நீங்க எவ்வளவு தான தர்மம் என்னெல்லாம் நல்ல காரியத்தை செய்தாலும் அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. அதனால எல்லாரிடத்துல அன்பா இருங்க, அன்பு சகலத்தை தாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, கோபப்பட்டா உங்களுக்கு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. அன்பா இருந்து பாருங்க, உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்க அன்புள்ளவர்களா இருங்க, இந்த உலகத்துல ஆசீர்வாதமா இருப்பீங்க. தேவ கிருபை உங்களோடு இருக்கட்டும். God bless you. God be with you.